ஆரோமணியின் 6வது விதியை பற்றி பார்க்க இருக்கிறோம். தயிர் சாப்பிட்டால் சளி வந்துவிடும். ஒரு 4-5 நாட்களுக்கு இருக்கும். அப்பொழுதெல்லாம் மருத்துவ மனப்பயிற்சியை செய்து சளியை குணப்படுத்தி விடுவேன். நான் பச்சை காய்கறிகளும் பழங்களும் சாப்பிட்டு ஆராய்ச்சி செய்தபோது இறைவன் எனக்கு அளித்த பரிசுதான் குடல் இறக்கம் என்னும் நோய். குடல் இறக்கம் இருந்ததால்தான் மலம் சரியாக வெளியேறாமல் இருந்திருக்கிறது. முன்னால சளி வரும்போதெல்லாம் ஆன்டிபயாட்டிக் மாத்திரைகளை எடுத்துக்கொள்வேன். 4-5 நாட்கள் கழித்து வயிற்றோட்டம் ஏற்படும். வயிறு காலியாகிவிடும். சளியும் இல்லாமல் போய்விடும். வயிறு காலியாக ஆனால் சளி இருக்காது என்ற எண்ணத்தை இறைவன் நடுநடுவே என்னில் விதைத்து வைத்தான். அன்றையிலிருந்து கழிப்பறைக்கு சென்றால் அவசரப்படாமல் மலம் முழுவதையும் வெளியேற்றி விட்டுத்தான் வெளியேறுவேன். அதனால் உடல் நன்றாக இருந்தது. சுறுசுறுப்பாகவும் இயங்க முடிந்தது. 2005ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 14ஆம் தேதி என்னுடைய திருமண நாள். அன்றுதான் இறைவன் ஆரோமணியின் 6வது விதியை வெளிப்படுத்தினான். ஆரோமணியின் 6வது விதி என்ன சொல்கிறது? நமது வயிற்றிற்குள் வெளியேறாமல் இருக்கும் மலத்தின் அளவிற்கு தகுந்தாற் போல இந்த உடல் பலவீனப்படும். பலவீனப்பட்ட உடலில் புதிய நோய்கள் தோன்றும். பழைய நோய்கள் தீவிரம் காட்டும். காற்று அடித்துக் கொண்டிருக்கும் போதே வியர்க்கிறதா? சோம்பலாக இருக்கிறதா? உடல் சூடாக இருக்கிறதா? பசி எடுக்காமல் இருக்கிறதா? அப்படியானால் மலம் முழுவதும் வெளியேறவில்லை என்பதுதான் பொருள். நமது உடலில் கிராமத்தில் அந்த கதையை சொல்கிறேன். இப்போதான் கிராமத்தில் கேஸ் அடுப்பு வச்சு சமையல் பண்ணுறாங்க. 10 வருஷத்துக்கு முன்னால் விறகுகளை அடுப்பில் வைத்து எரித்துத்தான் சமையல் செய்வார்கள். காலையில் சமையல் செய்யும்போது எனது தாயார் அடுப்பிலிருந்து சாம்பல் முழுவதையும் அகற்றிவிட்டு விறகுகளை அடுக்கி வைத்து எரித்து சமையல் செய்வார். அரைகுறையாக சாம்பல் விட்டுவிட்டால் விறகு சரியா எரியாது. சமையல் நேரமும் அதிகமாகும். நமது உடலில் இந்த கழிவுப் பொருள் தேங்கக்கூடாது. அனல் மின் நிலையம், அதில் நிலக்கரி எரிக்கப்பட்டு சாம்பல் மிஞ்சுகிறது.
அந்த சாம்பல் முழுவதும் அகற்றினால்தான் அந்த ராட்சச அடுப்பின் திறன் கூடும். இல்லாவிட்டால் அனல் மின் நிலைய மொத்த வேலைத்திறனும் குறைந்துவிடும். ஆகவே நமது உடலிலும் கழிவுப் பொருள்கள் இருக்கின்றன. கார்பன் டை ஆக்சைடு, வாயு, மலம், சிறுநீர் முதலியன இருக்கின்றன. குறிப்பாக மலம். அந்த மலம் முழுவதும் வெளியேற்றப்பட வேண்டும். வெளியேற்றப்படாவிட்டால் நாம் அவசரமாக இருந்து மலத்தை தங்க வைத்து வந்துவிட்டால் நமக்கு இல்லாத நோய்கள் எல்லாம் எனது அனுபவத்தை வைத்து இறுதி மலம் எது என்பதை, எப்படி இறுதி மலம் ஏற்படுகிறது என்பதை நான் அனுபவத்தில் தெரிந்து கொண்டேன். இறுதி மலம் வெளியேறிவிட்டது என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? இறுதி மலம் வெளியேறும் போது மல ஆசன வாயில் எரிச்சல் உணர்வு போகும்போதும் சரி, வெளியேறும் போதும் சரி, வெளியேறிய பிறகும் சிறிது நேரம் காந்தல் உணர்வு இருக்கும். மிளகாய் சட்னி அதிகமாக சாப்பிட்டு விட்டால் அந்த உணர்வு அதிகமாகவே தெரியும். மலக்குவியல், ஆரம்பத்தில் உண்டாகும் மலக்குவியல் வெளிரிய நிறத்துடன் மஞ்சள் நிறத்துடன் இருக்கும். ஆனால் இறுதியாக வெளியேறும் மலக்குவியல் சிறிது கருமை கலந்து காணப்படும். ஆகவே அவசரப்படாமல் மெதுவாக மலம் முழுவதும் வெளியேறிய பிறகு வருவது நல்லது. தற்கால உணவு சுவையாக ஆக்கப்படுகின்றதே தவிர உடலுக்கு நல்லதா என்று பார்ப்பதில்லை. உணவில் கீரை வகைகள், பாசிப்பயிறு, தட்டாம்பயிறு, மொச்சப்பயிறு போன்ற பயிறு வகைகளும் பழங்களும் அதிகமாக சேர்த்துக்கொள்ள வேண்டும். ஆகவே அரோமணியின் 6வது விதிப்படி மலம் முழுவதும் வெளியேறுவதை உறுதி செய்ய வேண்டும். அப்படி தினசரி நீங்கள் வயிற்றை காலி செய்து வந்தால் செரித்தலுக்கு, உடல் நலத்துக்கு மூல காரணமான செரித்தல் நன்றாக நடக்கும். காற்று அடித்துக் கொண்டிருக்கும் போதே வேர்ப்பது, உடல் சூடாக உணர்வது, பசி இல்லாமல் இருப்பது, குளிர்ச்சியப்பம், குமட்டல், வாந்தி, சளி, மலச்சிக்கல், இழப்பு, காய்ச்சல் ஆகிய நோய்களிலிருந்தும் விடுதலை பெறலாம். சர்க்கரை நோய், இருதய நோய்கள், சிறுநீரக நோய்கள் இவை தீவிரம் காட்டாமல் இருக்கும். ஆகவே நீங்களும் 6வது விதியை தவறாது கடைபிடித்து நோய்களிலிருந்து விடுபட வேண்டும் என்றும், அப்படி நோய்கள் வந்தால் மருத்துவ மனப்பயிற்சிகளை பயன்படுத்தி குணமாகி கவன வாழ்க்கைக்கு மாறி மகிழ்ச்சியாக வாழ எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.